3D பிரிண்டிங் ஈஸின்னு யாரா சொன்னது? 3D பிரிண்டிங் ரொம்ப ஈஸிலாம் கிடையாது. இதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. நம்ம மிஷின் ஆப்ரேட் பண்ண மட்டும் தெரிஞ்சால் போதாது. இதில் வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ண தெரிஞ்சால் தான் நம்ம 3D பிரிண்டரே வந்து சூஸ் பண்ணணும். பிகாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை வந்து வரும். ஸோ ஹீட் இஷ்யூ, ஹீட் ஆகாத இஷ்யூ இதெல்லாமே வந்து வரும். அது இல்லாமல் வந்து மெட்டீரியல் கிளாக் ஆகிறது, அப்புறம் வந்து லேயர்ஸ் வந்து டிஸ்பேச் ஆகுறது, இதெல்லாமே ஏகப்பட்ட பிரச்சனை வந்துட்டுருக்கு. அண்ட் தென் பெட்டில் வந்து ஒழுங்காக ஒட்டாது மாடல், இது எல்லாமே பிரச்சனை வரும். அது இல்லாமல் நமக்கு வந்து கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா ஆட்டோ ஃபங்க்ஷன் திடீர்னு ஒர்க் ஆகாது. அப்புறம் என்ன 10 மணி நேரம் 12 மணி நேரம் போட்ட பிரிண்ட்டை தூக்கி குப்பையில் தான் போடணும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையுமே வந்து வரும். இதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லைன்றவங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து 3D பிரிண்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். டாடா பாய்.